ஒரு மனிதன் வந்து தும்முனா என்ன செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுக்கு முன்னுக்கு என்ன செய்யணும்? வாயை மூடிக்கொள்ளணும். இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, நீங்க தும்மும் பொழுது உங்களோட தும்மல் என்ன செய்யக்கூடாது? இன்று பரவி வரக்கூடிய கொரோனா வைரஸுக்கு தீர்வு சொல்லும் பொழுது இதை சொல்லுவாங்க. தும்மும் பொழுது என்ன செய்யக்கூடாது? நீங்க அடுத்தவருக்கு தெரிவிக்கக்கூடிய மாதிரி தும்மக்கூடாது, வெளியே என்ன செய்யக்கூடாது? சத்தம் கேட்கக்கூடாது. அதுக்கு தான் மாஸ்க் எல்லாம் போடுறாங்க. இப்ப நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி அழகா வழிகாட்டினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தும்மினால் கையையோ துண்டையோ வச்சு வாயை மூடிடுவார்கள், சத்தம் வெளியே வராது. சுனன் அபூதாவுதினுடைய 5029 ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப தும்மினாலும் நாங்க இன்றைக்கு தும்மினா உலகம் முழுக்க கேட்கும். தும்முனா பக்கத்துல இருக்க முடியாது, தெரிக்கும். அங்கால அனுகு தொழுதுகிட்டு இருப்பாரு, திடீர்னு தும்மி விட்டுறாரு. எப்பொழுதும் எங்கட கையில பாக்கெட்ல ஒரு கைலஞ்சியோ அல்லது டிஷ்யூவோ எப்பயுமே இருக்கணும். ஏன்னா நாங்க தும்முனா அது அப்படியே பரவும். இன்றைக்கு பாருங்க, நாங்க அதை வற்புறுத்தி என்ன செய்யறோம்? மாஸ்க் போட்டு அணிஞ்சு அதை கவர் பண்ணி கொள்றோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில எப்பொழுதுமே கை துண்டி இருக்கும், கை குட்டை இருக்கும்.